Hello viewers, welcome to our channel. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா DJI OM4 SE Gimbal ஓட unboxing வீடியோ. ஆல்ரெடி unbox பண்ணிட்டோம் because நமக்கு டெலிவரி வரும்போது from any online site டெலிவரி வரும்போது ஒரு OTP கேட்பாங்க. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட் நமக்கு கரெக்டா வந்திருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றதுக்காக தான் அந்த OTP. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஆர்டர் பண்றீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணி லைக் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டம் வந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவே ஓடிபி கொடுங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் செக் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா இதையும் கொஞ்சம் வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் இருந்த மாதிரியே உள்ள டப்பாக்குள்ளே போட்டு நாங்கள் புதுசாக உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி காட்ட போகிறோம். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஃபஸ்ட்டு நம்மளோட பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷன்ஸ் பார்த்து தான் வாங்கணும். அதோடு வந்துட்டு வெரிஃபை பண்ணிப்போம் எல்லாமே கரெக்டாக வந்திருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க நம்ம கிம்பிளை ஈஸியாக கேரி பண்ணிக்கிறதுக்கு. இந்த பவுச் பாருங்கள் நல்லா காம்பேக்டாக இருக்குது. ஸோ நம்மளோட கிம்பிளும் வந்து இதே சைஸில் தான் இருக்க போகுது. நெக்ஸ்ட்டு நமக்கு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி யூசர் மேனுவலில் படித்து இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு ஒரு வழி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட வாரண்டி கார்ட்ஸ் அது எல்லாமே நமக்கு வந்திருக்கு. ஸோ இது ஒரு மாதம். அடுத்து சார்ஜிங் கேபிள், அப்புறம் கிம்பிள் வைக்கிறதுக்கான ட்ரைபாட், நம்ம ஃபோன் ஹோல்டர் இருக்குது, அண்ட் தென் நம்மளோட பார்த்து பக்குவமாக இருக்கும் நம்மளோட கிம்பிள். ஸோ இவ்வளோ தான் இந்த பாக்ஸில் வந்தது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்டு இருந்தது. இது என்னன்னு தெரியாமல் நாங்கள் பல ரிவ்யூ வீடியோஸை போய் பார்த்தோம். அப்போ தான் தெரிஞ்சது நம்மளோட ஃபோன் ரொம்ப ஸ்லீக்கான ஃபோனு. ஸோ நமக்கு அந்த ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக உட்காரலன்னா அதை நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்களா. என் ஃபோன்லாம் நல்லா கம்மி போய் உட்காந்துருச்சு. ஸோ அதனால் வந்து இதை நான் யூஸ் பண்ணலை. இதையும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த ஐட்டம்ஸ் தான் வந்து நமக்கு இந்த பாக்ஸில் வந்துச்சு. உடனே வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நமக்கு யோசிக்கணும் இல்லையா. இந்த மேனுவலெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு ஐடியா இருந்தது. இருந்தாலும் வந்து போட்டு நல்லா யூஸ் பண்ணி பார்த்தா தான் அது எப்படி இருக்கும்னு நமக்கு ஃபீச்சர்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ ஃபஸ்ட்டு எனக்கு இதை திறக்கிறதுக்கே ரொம்ப பயமாக இருந்தது. என்னப்பா இப்படி இருக்குது, ஏதாவது ஆன் பண்ணால் ஆகுமான்னு ஆன் பண்ணி பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் வந்து எனக்கு எதுவுமே ஆகலை. அப்புறம் பாலாஜி வந்து மேனுவல் படிச்சுட்டு இதை நம்ம வந்து லிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு அப்புறம் தான் பார்த்தேன். மண்டையில் இருக்க கொண்டே மறந்த மாதிரி இங்கேயே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்துட்டு ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, இதை லைட்டாக இப்படி லிஃப்ட் பண்ணாலே இது ஓப்பன் ஆகிக்கும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு என்னென்ன பட்டன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். பார்க்கும்போது நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களே, பட் ரொம்ப மினிமலான பட்டன்ஸ் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ தான் நம்ம மேனுவல் படிக்கும்போது நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு பட்டன்லேயே பார்த்திங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ தட் இஸ் ரியலி குட். ஏன்னா அங்கங்கே பட்டன்ஸ் வச்சு கன்ஃபியூஸ் ஆக்காமல் ஒரு பட்டனில் ஒரு கிளிக்னா இப்படி, 2 கிளிக்ஸ்னா இப்படின்னு அப்படின்னு கொடுத்துருக்கும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்குது. அண்ட் கிம்பிளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கிளஸ்டராக தெரியாமல் நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது இல்லைங்களா. ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட பவர் பட்டன். ஸோ நம்ம வந்து ஒரு கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பேட்டரி பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு இங்கே உங்களுக்கு காமிக்கும். இந்த லைட்ஸ் எரியுது இல்லைங்களா இங்கே. இதே நம்ம இந்த எம் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஆன் ஆகும். ஆன் ஆனோடனே இந்த ஒரு சின்ன ஒரு ஜர்க்கு கொடுக்கும், பயந்துடாதீங்க. ஓகே. ஸோ நம்ம இப்போ கிம்பில் வந்துட்டு ஆன் இதை யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சுவலாக சும்மாவே ஃபோனை வச்சும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க DJI Gimbal ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பே வச்சுருக்காங்க. அதில் வந்து நிறைய ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து கிம்பிள் நார்மல் கேமராவில் யூஸ் பண்ணுறதை விட இந்த ஆப் மூலயமா யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம், சரி ஓகே நமக்கு வந்துட்டு ஆண்ட்ராய்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா ப்ளே ஸ்டோர்லேயே எல்லாமே இருக்கும். நாங்களும் போட்டு சர்ச் பண்ணுறோம், என்னென்னமோ வருது. ஆனால் இவங்க கொடுத்த சிம்பிள் மட்டும் வரவே இல்லை. சரி நாங்கள் என்ன பண்ணோம்னா இவங்க கொடுத்துருக்காங்க இல்லைங்களா இந்த பார்கோடு. இந்த பார்கோடை வந்து நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப நமக்கு ஃபோன்லேயே வந்துட்டு கிம்பிள் ஆப்போட லிங்க்குக்கு டைரெக்டாக போயிடுச்சு. இந்த செட்டப்பை வந்துட்டு நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா DJI மெமோ ஆப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இதுதான் அதோட சிம்பிள். நல்லா பார்த்துக்கோங்க. பிகாஸ் நீங்கள் தெரியாமல் ஏதோ ஆண்ட்ராய்டில் போய் செக் பண்ணிங்கன்னா நிறைய சிம்பிள்ஸோட நிறைய ஆப்ஸ் வரும். அதெல்லாம் பண்ணாமல் நம்ம சைட்லேயே போய் அழகாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட ப்ளூடூத் எல்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டு DJI ஆப்பை ஓப்பன் பண்ணணும். ஸோ நான் இந்த டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இட் வில் ஸ்டார்ட் சர்ச்சிங் ஃபார் த டிவைஸ்.
ஸோ என்னெல்லாம் கேட்குதோ எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டோம்னா டைரெக்டாக வந்து அதோட ஒரு ஸ்க்ரீனுக்கு போயிடும். இப்போ நமக்கு வந்து இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இந்த ஆப்பில். வீடியோ, டைனோசூம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் லேப்ஸ், அந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. ஸோ நமக்கு எடுத்த உடனே வந்து யூஸ்வலாக எல்லா ஆப்ஸுமே வந்துட்டு எப்படி ஒர்க் பண்ணுன்றதுக்காக ஒரு சின்ன டெமோ கொடுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த ஆப்பும் கொடுத்துட்ருக்கு. நம்மளோட கிம்பலில் இதை வந்துட்டு மவுண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா இது மேக்னெட் மூலயமா தான் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் த மேக்னெட் இஸ் ஆல்சோ வெரி ஸ்ட்ராங். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி இதில் வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டோம். ஸோ நம்ம வெளியில் அவுட்டோர் எல்லாமே யூஸ் பண்ணும்போது இந்த மேக்னெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபோன் கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயமே கிடையாது. அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா என்னோடய ஃபோனில் வந்து இதை நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபைன், பண்ணியாச்சு. another thing, நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணுற டைரெக்ஷனும் பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளோட ஃபோன் கேமரா வந்து அப்வர்ட்ஸ் டைரெக்ஷனில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே காமிக்குது இல்லைங்களா. ஸோ இங்கே தான் நம்ம வந்து மவுண்ட் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது வந்து மேக்னெட்டில் தான் நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேப் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதில் போய் இதை ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான். கொண்டு போய் வச்சிங்கனாலே அது அழகாக போய் உட்காந்துக்கும். நான் வந்து ரொம்ப கிட்ட இப்போ என்னால் எடுக்கவே முடியல. ஸோ இஃப் யூ ஹோல்ட் இட் லைக் திஸ் ஆல்சோ நத்திங் ஹேப்பன்ஸ். ஸோ அந்த ஃபோனை வந்து அது நல்லாவே ஹோல்ட் பண்ணிக்குது. ஓகேங்களா. அண்ட் இதை வந்துட்டு நான் எடுத்தப்போ ரொம்பவே வந்து கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். பிகாஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நான் ஆன் பண்ண உடனே கிம்பிள் மாதிரி இப்படி போகுது அப்படி போகுது, என்னடா இது ஆடிட்டே இருக்கே, எப்படி ஃபங்க்ஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ஆஃப்டர் ஒரு 5 to 10 minutes ஆஃப் யூசேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட கிம்பிள் நம்ம கண்ட்ரோலில் வந்துருச்சு. அண்ட் we know how to control it because the features are so easy, the functionalities are so easy. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். நான் ட்ரைபாடில் மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி தான் இப்போ பார்க்க போகிறோம். அது என்னென்னா கேலிப்ரேட். இங்கே கிம்பிள் ஆட்டோ கேலிப்ரேட் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, இதில் நம்ம கேலிப்ரேட் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே வச்சு நம்ம ஸ்டார்ட் அப்படின்னு பண்ணோம்னா நம்ம கிம்பிள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கேலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனாலிட்டி யூஸ் பண்ணும்போது 2 விஷயம் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிம்பிள் ஃப்ளாட் சர்ஃபேஸில் இருக்கணும் அண்ட் உங்கள் கையில் ஹோல்ட் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறோம் லைவாக அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆப்பில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரிங்கிற ஆப்ஷன். இந்த ஸ்டோரி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரீசெட்டாக நிறைய டெம்ப்ளேட்ஸ் இருக்குது. ஸோ ஆல் தட் யூ ஹேவ் டு டூ இஸ் ஏதோ ஒரு டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணிவிட்டு அது கொடுக்குற டியூட்டோரியலை ஃபாலோ பண்ணிங்கன்னா லைக் இட் இல் சே எவ்வளோ செகண்ட்ஸ்க்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணணும், எந்த ஆக்ஷன் பெர்ஃபார்ம் பண்ணணும் எல்லாமே சொல்லிவிடும். ஜஸ்ட்டு நீங்கள் அதை பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஒரு மூவி மாதிரியான ஒரு வீடியோ உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஐ ரியலி லவ் தட் ஃபீச்சர். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து இப்போ கேமரா எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த பட்டன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா பவர் ஆன் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ இதில் மற்ற ஃபீச்சர்ஸும் இருக்குது. அது என்னென்னா 1 டைம் ப்ரெஸ் பண்ணோம்னாக்கா நம்மளோட பேட்டரி பர்சன்டேஜ் அது காமிக்கும். அண்ட் டபுள் டைம் ப்ரெஸ் பண்ணோம்னா போர்ட்ரேட் டு லேண்ட்ஸ்கேப் அண்ட் லேண்ட்ஸ்கேப் டு போர்ட்ரேட். சாரி, நான் தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் மாற்றி. ஸோ இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற ஜாய்ஸ்டிக். இந்த ஜாய்ஸ்டிக் வந்து அப்வர்ட்னா மேலே போகும் கேமரா, டவுன்வர்ட், லெஃப்ட் அண்ட் ரைட். ஸோ இந்த மாதிரி ஆங்கிள்ஸில் நம்மள மூவ் பண்ணிக்க முடியும். அண்ட் another திங் இஸ் இங்கே இருக்கிற இந்த கேமரா சிம்பிள் போட்டு இந்த ரெட் டாட் வச்சு ஒரு பட்டன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் வீடியோ ஆன் பண்ணணும் அப்படின்னா ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கண்ட்ரோலுக்கு தான் இது. நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட இந்த சைடில் இருக்கிற T and W பட்டன் இருக்குது. ஸோ இந்த T லைக் டுவர்ட்ஸ் T நம்ம பண்ணோம்னா இட் வில் ஜூம் இன். அதே வந்து டுவர்ட்ஸ் W நம்ம பண்ணோம்னா ஜூம் அவுட் ஆகும். ஸோ இதுதான் இதோட ஃபீச்சர்ஸ். நெக்ஸ்ட்டு நமக்கு ஃபைனலாக இங்கே பின்னாடி வந்து ஒரு பட்டனோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் மோட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு 1 கிளிக் பண்ணிட்டோம்னா இட் வில் பி அன் ஆக்டிவ் மோட். இப்போ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கேப்சர் பண்ணணும்னா இந்த 1 கிளிக் வச்சுட்டிங்கன்னா யூ கேன் ஜஸ்ட் கேப்சர் இட். ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் கிளிக்கு ஹோல்டு பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த பக்கம் மூவ் பண்ணாலும் கேமரா பொசிஷன் மாறவே மாறாது. நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் போகலாம், இட் வில் ஜஸ்ட் ஹோல்ட் ஆன் டு த சேம் பொசிஷன். அதுக்காக தான் வந்து இந்த ஹோல்ட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நார்மலாக ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து 3 கிளிக்ஸ். இந்த 3 கிளிக்ஸ் வந்து பேக் கேமரா டு ஃப்ரண்ட் கேமரா அண்ட் தென் ஃப்ரண்ட் கேமரா டு பேக் கேமரா. ஸோ இதுக்காக தான் வந்து இந்த பட்டன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரில நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. அண்ட் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இப்போ நமக்கு இங்கே வந்து ஒரு ஸ்டோரி ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி.
இதை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சாம்பிள் வீடியோ எடுக்கலாம். அண்ட் இந்த ஸ்டோரி ஆப்ஷன் போகும்போது இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம லேண்ட்ஸ்கேப் மோடில் மட்டும்தான் எடுக்க முடியுது, போர்ட்ரேட் மோடில் எடுக்க முடியல. இப்போது நம்ம வந்து ஏதாவது ஒரு குவைட் ஆஃப்டர்நூன் வச்சுக்கோங்களேன், பிகாஸ் அதுதான் இன்றைக்கி. ஸோ இந்த குவைட் ஆஃப்டர்நூன் அப்படிங்கிற ஒரு ஷூட்டை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். லெட்ஸ் ஸ்டார்ட். எப்படி ஒரு ஆட் பார்த்த மாதிரி இருந்துச்சுங்களா? ஏன்னா எனக்கும் அப்படி தான் இருந்தது. நாங்கள் ரொம்ப நாளாகவே யூடியூப் பண்ணிகிட்ருக்கோம், சேனல்ஸ் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் ஆகிடுச்சு. நடுவில் கொஞ்சம் ரொம்ப ரெகுலராக இல்லாமல் இருந்தது. பட் அகைன் இப்போ நம்ம நிறைய வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண டைம்லேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் ஃபோன் யூஸ் பண்ணி தான் எங்களோட வீடியோஸ் எல்லாமே கேப்சர் பண்ணுறோம். ஸோ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் கொடுத்த சஜஷன் வந்து, கண்டென்ட்ஸ் நல்லாயிருக்கு, பட் ஆனால் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஷேக் இல்லாமல் எடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியோட இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராக எடுக்கலாம் அப்படின்னாங்க. அப்போதுலேருந்தே வந்து ஒரு கிம்பல் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே தான் இருந்தோம். பட் மார்க்கெட்டில் வந்து என்ன பெட்டராக இருக்குது என்னன்னு தெரியல. இதுவே நாங்கள் ஏகப்பட்ட ரிவ்யூஸு, அதுக்கப்புறமா நிறைய பேரோட சஜஷன்ஸை வச்சு தான் நாங்கள் இந்த கிம்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். வாங்கின புதுசில் ஒரு பயம் இருந்தது, பிகாஸ் நாங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப்காக பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இது எங்களை பொறுத்த அளவுக்கு. ஸோ பார்க்கும்போது இது மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு ஒரு 10,000 ரேஞ்சில் இருந்தது. அப்புறம் அமேசான் சேல் வந்தது. சேல் வந்தப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 7,999க்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எஸ்பிஐ கார்டு யூஸ் பண்ணாக்கா 750 ருபீஸ் ஆஃபர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் இந்த கிம்பில் 7,250 ருபீஸ்க்கு வாங்கினோம். ஸோ ஃபஸ்ட் டைம் 7,000 போட போகிறேனே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தான் நான் வாங்கினேன். வாங்கினப்புறம் கிம்பிள் வந்ததுக்கப்புறம் இது தானா இப்படி தானா அப்படிலாம் பண்ணி பார்த்தோம். பட் அந்த கிம்பிளில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ ஷூட் பண்ணதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு வந்து அதை பற்றின ஒரு ஐடியா கிடச்சி. ஸோ எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குது. நம்ம காரில் போகிற வீடியோஸ்லாம் வந்து பயங்கரமாக ஷேக் ஆகும் இல்லைங்களா? அப்புறம் கிம்பிள் யூஸ் பண்ணும்போது அந்த ஷேக்கே இல்லை, வீடியோ கிளாரிட்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்மளோட டேர்ன் பண்ணும்போதோ சுற்றி காமிக்கும் போதோ வீடியோவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பார்க்குற மாதிரி இருந்தது. ஒரு மூவியில் ஆர்எல்ஸ் நல்லா செம பெரிய ஒரு யூடியூப் சேனல்லாம் எப்படி வீடியோ குவாலிட்டி கொடுப்பாங்க அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பயங்கர யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அட் த சேம் டைம் வந்து வெரி காம்பேக்ட். நம்ம எங்கன்னா போனால் ஜஸ்ட் அந்த பவுச்சு தூக்கி போட்டு நம்ம பைக்லேயோ இல்லை கார்லேயோ, பைக்னா முன்னாடி டேங்க் கவர் இல்லை கார்லையா ஏதோ ஒரு ஓரத்தில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு கிம்பிள். அண்ட் நமக்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷனாலிட்டிஸுமே வந்து இருக்குது. ஸோ இது இருக்குது இது இல்லை, ஆர்எல்ஸ் நாங்கள் யூஸ் பண்ண அளவுக்கு அவர் எங்கள் தேவைக்கு ஏற்ற அளவுக்கு எல்லாமே இருந்துச்சு. ஐ ஃபீல் தட் நான் ஸ்பெண்ட் பண்ண மணிக்கு ஒர்த்தான ஒரு கிம்பிள் தான் நான் வாங்கியிருக்கேன். அப்படிங்கிற மாதிரி நீங்களும் கிம்பிள் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிவ் இட் அ ட்ரை ஃபார் DJI. we loved it and I hope you also will love it. இந்த வீடியோ வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வீடியோ. ஸோ ஏதாவது சில இன்ஃபர்மேஷன் மிஸ் ஆகிருந்திருக்கலாம், ஆர் எல்ஸ் சில இடங்களில் வந்து நாங்கள் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரியுது அப்படின்னா எங்களோட கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ ஃப்யூச்சரில் நாங்கள் வந்து அன்பாக்சிங் வீடியோஸோ இல்லை ரிவ்யூ வீடியோஸோ போடும்போது உங்களோட கமெண்ட்ஸை எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோஸ் வந்து போடுறோம். அண்ட் இதில் ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் ஒரு ஷார்ட்ஸ் மூலயமாவோ இல்லை எப்படியாவது உங்களோட கொஷின்ஸ்க்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். யாராவது கிம்பிள் வாங்கலான்னு இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளோட சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.